ஆனால் எங்களுடைய சைட்லேருந்து நாங்கள் வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால் எமர்ஜென்சி லைட்டு கிடையாது, ஒரு ஹவுஸுக்கு போடக்கூடியது 20 ஆம்ஸ் சுவிட்சாக நம்ம கொடுத்துருக்கோம். இதை நம்ம வந்து போட்டோம் ஆல் பேனல் வரக்கூடிய ஆம்ஸ் ரேட்டிங் 10 ஆம்ஸுக்கு மேலே வரும். இது வந்து ஷாக்கெட் வந்து அந்தளவு. இந்த ஃபீஸ் வந்து இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபீஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்க்யூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லி. வணக்கம், இது உங்கள் mschinnasamy சேனல். நாங்கள் ஓனாக தயாரிக்கக்கூடிய சோலார் கிட், லைட் அண்ட் ஃபேன், டிவி, சிசிடி கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லித்தியம் போகிற சேல்ஸ் பண்ணிருக்கும், பேட்டரியாக மேக்கிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும். விவசாயத்திற்கு சோலார் இருக்கக்கூடிய மோட்டார் சேல்ஸ் அண்ட் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கும். தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வெல்கம் டு mschinnasamy சேனல். ஸோ இந்த ஒரு கண்டென்ட்டில் நம்ம வந்து பார்க்க போகிறது, நம்ம ஓனாக மேக்கிங் பண்ணக்கூடிய சோலார் கிட்டாக இருக்கட்டும், இல்லை லித்தியம் பர்பஸ் செல்ஸாக இருக்கட்டும், பேட்டரி மேக்கிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலில் எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சார்ந்த நிறைய விஷயங்களை பற்றி தொடர்ச்சி நம்ம வந்து பேசிட்டு வரோம். இப்போது இந்த ஒரு கண்டென்ட்டில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கம் நம்மக்கிட்ட வந்து இருக்குது இல்லைங்களா. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டு வந்து சின்னதான கிட்டு தான் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து சோலார் நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்திருப்போம். ஸோ அதை தான் இந்த இடத்துல இது வந்து ஒரு கஸ்டமருக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து ஃபிக்ஸட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து போகிறோம் ஒரு வீட்டுக்கு. ஓகேங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சோலார் கிட்டானது எல்லாருமே வந்து நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எலக்ட்ரானிக்கல் ஷாப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எமர்ஜென்சிக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில் வந்து CFL மெத்தடில் வந்து இந்த மாதிரி ஹேண்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எமர்ஜென்சி லைட்டாக ஒரு மின்சாரம் போயிடுச்சு, இல்லை வந்து ஒரு தள்ளுவண்டி கடைகளுக்கு அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் எங்களுடைய சைட்லேருந்து நாங்கள் வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்துகிறது எல்லாமே நான் வந்து எமர்ஜென்சி நாங்கள் வந்து பண்ணி கொடுக்கல, சரிங்களா. ஒரு வீட்டுக்கு ஒரு சோலார், ஒரு மின்சாரம் இல்லாத வீட்டுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஈவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வெளிச்சம் வருமோ ஒரு லைட்டில், ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எரியும். இது வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறது வந்து அந்த சின்ன கிட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய கிட்டாக இருக்கட்டும், எமர்ஜென்சி லைட் கிடையாது. நாங்கள் தெளிவாக சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னலாம் பயன்படுத்துகிறீங்க, என்னென்னலாம் லோடு வந்து யூஸ் பண்ண போகிறீங்க, லைட்டாக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், இல்லை டிவியாக இருக்கட்டும், ஸோ என்னென்னலாம் அக்சசரிஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஈபி மின்சாரத்தில் உங்களுக்கு வந்து லைட் எப்படி உங்களுக்கு வந்து வெளிச்சம் தருதோ, ஸோ அதே சேம் வெளிச்சமாக தான் நம்மளுடைய கிட்டில் தரும். நம்மளது வந்து பார்த்தோம் அப்படின்னா எமர்ஜென்சி லைட்டு கிடையாது, ஒரு ஹவுஸுக்கு போடக்கூடியது, சரிங்களா. அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கால் பண்ணி வந்து கேட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து போகிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா லித்தியம் போகிற செல்ஸ் தான் நம்ம வந்து போட்டு வரோம். கண்டிப்பாக வந்து அது வந்து ரேட்டு அதிகன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் லைஃப் அதிகமாக வரும். ஓகேங்களா. நாங்கள் போடக்கூடியது தரமாக நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா. நிறைய பேர் வந்து ரேட் கேட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து டீட்டெயில் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சைலண்ட் ஆகிறாங்க. ஒரு சில ஆர்டர் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து சேல்ஸ் ஆகணுன்றதுக்காக நான் வந்து ஓப்பனாக அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இல்லை. ஸோ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, ஏன் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்ககிட்ட வந்து கேட்டுட்டு ஆர்டர் வந்து கேன்சல் ஆகுது அப்படின்னா, ஆர்டர் வருது இல்லை நான் சொன்னலை, சரிங்களா. ஆர்டர் வந்து ஒரு சிலர் வந்து கேட்டுட்டு ஒரு சும்மா வந்து கேட்டுட்டு கூட போகிறாங்க. ஒரு சிலர் வந்து ரேட் கேட்டுட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிடுவாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா போடக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே லித்தியம் பர்பஸ் செல்ஸுன்னு எந்த அளவுக்கு ரேட்டுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து அதோடைய ரேட்டு காஸ்ட் வைஸும் நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பக்கம் இருக்கக்கூடிய இந்த இவ்வளோ பேர் கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிட்ட வந்து ஒரு கஸ்டமருக்கு நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களுடைய தருமபுரி மாவட்டத்தில் நாங்களே இப்போ இன்ஸ்டால் பண்ணுறதுனால இவ்வளோ பேர் நாங்கள் செஞ்சுருக்கோம். இதில் வந்து என்னென்ன லோடு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2 ஃபேன், ஓகேங்களா. 12 வோல்ட் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய சீலிங் ஃபேன் வந்து 2 ஃபேன் வந்து 12 மணி நேரம், ஓகேங்களா. 12 ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து டியூப் லைட் வந்து 12 ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 7 வாட்ஸ் லைட் வந்து 2 லைட் வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 6 ஹவர்ஸ் வந்து மெயின்டைன் ஆகிற மாதிரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 9 வாட்ஸ் லைட் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்மளுடைய கிட்டில் வந்து மொபைல் சார்ஜிங் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகும். அடுத்தது வந்து பார்க்கக்குள்ள சிசிடிவி கேமரா, ஓகேங்களா. சிசிடிவி கேமரா போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பெரிய கிட்டாக நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கிட்டுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம காம்ஃபெக்டாக சின்னதாக ஒரு கிட்டு கொடுத்தோம் இல்லைங்களா, அது உள்ளே என்னென்ன வந்து இருக்கும், பேட்ரி இருக்கும், சோலார் சார்ஜ் கண்ட்ரோலில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோலார் கனெக்ஷன் வந்து டைரெக்டாக நம்ம வந்து பண்ணுறது மட்டும் தான் நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி இது உள்ள சார்ஜ் கண்ட்ரோலில் இருக்குது. லித்தியம் பர்பஸ் செல்ஸ் தான் நம்ம இதில் வந்து போட்டிருக்கோம். எவ்வளோனா 12 வோல்ட்டு 60 AH 60 AH பேட்டரிக்கானது இதில் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இவ்வளோ லோடும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபேனு வந்து 12 மணி நேரம் 2 ஃபேன் வந்து ஓடணும்.
நெக்ஸ்ட்டு லைட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 வாட்ஸ் டியூப் லைட்டும் 12 மணி நேரம் ஒர்க் ஆகணும். இது எல்லாமே ஒர்க் ஆகும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேட்டரி பேக்கப் வந்து போடணும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கால் பண்ணி கேட்டுட்டு அந்த கிட்ட என்ன ரேட்டு, ஸோ இந்த 2 லைட் எங்களுக்கு வந்து எரியணும் அப்படின்னு வந்து மொத்தமாக வந்து கேட்குறாங்களோ அவசரம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து யாருக்குமே வந்து தெரியறதில்ல. என்ன டீட்டெயில்ஸ் தெரியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை நம்ம வந்து சாப்பிட்றோம். ஸோ மார்னிங் ஒரு வேளை சாப்பிட்டு ஃபுல் டே நம்மளால் ஒர்க் பண்ண முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ வந்து 3 நம்மளுக்கு வந்து 3 டைம் நம்ம வந்து சாப்பிட்டாகணும். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு வேளைக்கு எரியிற பேட்டரி பேக்கப் போட்டுட்டு நம்மளுக்கு லைட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் டே இப்போ 12 ஹவர்ஸ் எரியுமா? கண்டிப்பாக எரியாது இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் அதை தான் நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக வந்து மற்ற இடத்துல கொடுக்குற மாதிரியோ உங்களுக்கு வந்து ஒரு கிட்ட கொடுத்து இத்தனை மணி நேரம் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி கொடுக்கல. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ரூம் சைஸ் என்ன வாட்ஸ் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ அந்த ஒவ்வொரு லைட்டாக இருக்கட்டும், ஃபேனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், சிசிடிவி கேமரா இருக்கட்டும், ஸோ அந்த காம்பனுடைய வாட்ஸை பொறுத்து இது எத்தனை மணி நேரம் நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் அதுக்கு தான் அந்த பேட்டரியோ அதுக்கு சோலார் பேனலோ நாங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணி அவுட்புட் எடுத்து நாங்கள் வந்து செஞ்சு டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து அதர் ப்ராடக்ட்டோ இல்லை அதர் சைட்டில் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டோ எமர்ஜென்சி லைட்டோ அதை ஈக்குவல் பண்ணி எங்களுடைய பிராண்டுக்கு வந்து நீங்கள் ஈக்குவல் பண்ண தேவையில்லை. அது வந்து எமர்ஜென்சி லைட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஹவுஸ்க்கே வந்து போடக்கூடிய ஒரு சோலார் கிட். ஓகேங்களா? ஃபுல் செட்டப். இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து 12 வோல்ட் 60 AH வந்து லித்தியம் பாராபாஸ்பேட் பேட்டரி வந்து இருக்குது. இதுக்கு வந்து சோலார் பேனலாக நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 200 வாட்ஸ் சோலார் பேனலானது இதுக்கு வந்து கொடுக்குது. சரிங்களா? எஃபிஷியன்சியோட கால்குலேஷன் பண்ணி மழை காலத்தில் கூட இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூரிய வெளிச்சம் இருக்கும்போது 100% பேட்டரி சார்ஜ் ஆகும் அப்படின்னா மழை காலத்தில் வந்து 50% 40% தான் நம்மளுக்கு வந்து சார்ஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரேஜை நம்ம வந்து கால்குலேஷன் நம்ம வந்து போடக்குள்ள நம்மளுக்கு வந்து அந்த மழை காலத்தில் கூட நம்மளுக்கு வந்து டிசி பவர் சப்ளையில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம வந்து பக்கம் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் நம்ம வந்து பார்க்கக்குள்ள நம்மளுடைய சேனலுடைய லோகோ தான், நம்மளுடைய சேனல் லோகோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய சுவிட்சாக கொடுத்துருப்போம். ஏன்னா வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா லோடு வந்து 10 ஆம்ஸ்க்கு மேலே நம்மளுக்கு வந்து அவுட்புட் வந்து வெளியே வரும். கண்டிப்பாக வந்து இவ்வளோ லோடு கொடுக்குறதுனா அதனால் வந்து இந்த இடத்துல 20 ஆம்ஸ் சுவிட்சாக நம்ம கொடுத்துருக்கோம். இதை நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும் பேட்டரியில் வந்து எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? லித்தியம் பாராபாஸ் செல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12 வோல்ட் பேட்டரியில் வந்து உங்களுக்கு வந்து 12 வோல்ட்டுக்கு மேலே, அதாவது 13 வோல்ட்டுக்கு மேலே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆச்சுன்னா ஃபுல் சார்ஜிங். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இங்கே ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்போம் இல்லைங்களா? இதை போட்டோம் அப்படின்னா 2 USB கனெக்ஷன்ஸில் வந்து மொபைல் சார்ஜிங்காக நம்மளை வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து கஸ்டமர் வந்து எப்படிலாம் கேட்குறோங்களோ அது மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சோலார் கனெக்ஷன் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல க்ரீன் கலர் லைட் ஆனது எரியும். ஓகேங்களா? அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ நான் வந்து காமிக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கக்குள்ள இந்த சைடு லெஃப்ட் சைடில் நீங்கள் வந்து பார்க்கக்குள்ள இங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து ஷாக்கெட் வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஷாக்கெட் வந்து 230 வோல்ட் ஏசி சப்ளைக்கு போடக்கூடிய ஷாக்கெட் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஏன்னா வந்து இந்த இடத்துல சோலார் பேனல் வரக்கூடிய ஆம்ஸ் ரேட்டிங் 10 ஆம்ஸுக்கு மேலே வரும். இது வந்து ஷாக்கெட் வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து தாக்கும். நெக்ஸ்ட் வந்து இங்கே இருக்கக்கூடிய சின்ன ஷாக்கெட் எதற்காக இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து சிசிடிவி கேமரா வந்து கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம வந்து போட்டு கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த 2 பின்னு கொடுத்துருக்கோம். அதுக்காக சுவிட்ச் கண்ட்ரோல். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபியூஸ். ஸோ இந்த ஃபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபீஸ் வந்து இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபீஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்க்யூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லோடில் எங்கேயோ ஒருத்தர் ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டால் நம்மளுக்கு ஃபீஸ் ஆனது கட் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து இங்கே பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல லாஸ்ட்டில் வந்து 2 பின்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல பிளாக் அண்ட் ரெட்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா லோடு வந்து ஹெவியான லோடானது நம்மளுக்கு வந்து போகும். இதுதான் வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கனெக்ஷன் ஆனது பண்ண போகிறோம். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடை வந்து பாருங்கள், லெஃப்ட் சைடில். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து நம்ம வந்து கூலிங் ஃபேனை வந்து கொடுத்துருக்கோம். இந்த கூலிங் ஃபேனை வந்து பார்க்கக்குள்ள உள்ளே இருக்கக்கூடிய சார்ஜ் கண்ட்ரோலாக இருக்கட்டும், உள்ளே கண்டிப்பாக வந்து ஹீட் ஆகும் இல்லையா, சார்ஜ் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஃபேன் ஆனது ரன் ஆகி ஹீட் ஆனது வெளியேற்றும். ஓகேங்களா? அதனால் உள்ளே இருக்கக்கூடிய காம்பனண்ட்டுடைய லைஃப் ஆனது நம்மளுக்கு அதிகமாக வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய கிட்ட வந்து நம்ம ஈவிலையும் சார்ஜஸ் ஆனது பண்ணிக்கலாம். இந்த ஃபேனுக்குள்ள ஒரு ஷாக்கெட் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஷாக்கெட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம்
சார்ஜர் போட்டோம் நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த சார்ஜர் போட்டு சார்ஜ் பண்ணுற கனெக்ஷன்ஸை வந்து நாங்கள் வந்து சின்ன கிட்டலும் சரி இந்த மாதிரி பெரிய கிட்டலும் சரி காமனாக நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா மழை வந்து பார்த்தோம் அப்படின்னா வார கணக்கில் 1 வாரம் 2 வாரம் நம்மளுக்கு வந்து மேகம் சூரியனே வரல, அந்த மாதிரி சமயத்தில் சார்ஜஸ் வந்து ஆகாது, ஒழுங்காக ஆகாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஈபியில் சார்ஜ் பண்ணிக்கிறதும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணியானது இந்த இடத்துல வச்சுருக்கோம். கரண்ட்லேயும் நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கிட்டானது பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய கிட்டானது இவ்வளோ லோடுக்கு இவ்வளோ பெரிய கிட் வருது. இதே சப்போஸ் வந்து இன்னும் அதிகமான லோடு ரொம்ப ஹவர்ஸ் பேக்கப் டைம் வந்து கேட்கணும் அப்படின்னா இதோட பெரிய பாக்ஸ் ஆகும். நான் அதை தான் வந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து லோடில் வந்து என்னென்ன கேட்குறாங்களோ எத்தனை மணி நேரம் ஹவர்ஸ் வந்து கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேட்டரியோடைய சைஸும் சரி நம்மளுக்கு எல்லாமே மாறுபடும். எல்லோரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சின்ன கிட்ட வந்து பார்த்துட்டு காமனாக வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிற மாதிரி அந்த எமர்ஜென்சி லைட்டு மாதிரி தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு எதுக்கு இவ்வளோ விலைகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நான் சொல்கிறது எல்லாமே எமர்ஜென்சி லைட்டுக்கு வந்து ஈக்குவலானது கிடையாது. இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரிஜினலாக மின்சாரத்தில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குமோ அதே மாதிரி ஃபங்க்ஷன் ஆகக்கூடியதான் எங்களுடைய ஓன் ப்ராடக்ட் கிட். ஓகே. ஸோ கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். கண்டிப்பாக லித்தியம் அயான் லித்தியம் போகிறப்ப செல்ஸ் அக்சசரிஸ் எல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கும். பேட்டரியாகவும் மேக்கிங் பண்ணி வெளியே கொடுத்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் அங்கே வந்து சின்ன சின்ன சோலார் கிட்டாகவும் நிறைய பேர் மின்சாரம் இல்லாத இடத்துல வந்து யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இவ்வளோ பெரிய கிட்டாக இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ பெருசாக நீங்கள் செஞ்சு வெளியே அனுப்புகிறீங்களா அப்படின்னா நாங்கள் வந்து தருமபுரிக்குள்ளே நாங்களே இப்போ செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த மாதிரி கிட்டவே நாங்கள் செஞ்சு வந்து அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து கொடுக்குறோம். வெளியே ஆனால் இவ்வளோ பெரிய கிட்ட நாங்களால் கொரியர் வந்து பண்ண முடியாது. ஸோ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கண்டிப்பாக நாங்கள் போய் தாராளமாக நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா வந்து இவ்வளோ சின்ன கிட்ட நாங்கள் வந்து பார்சல் பண்ணி அனுப்பக்குள்ளே ஒடிஞ்சு போயிடுது. ஓகேங்களா? நம்ம என்ன தான் சேஃபாக நம்ம வந்து கொரியர் போட்டாலையும் சின்ன கிட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடிலாம் அதே வந்து ஒரு சில வந்து ஒடிஞ்சிருது. இவ்வளோ ஒரு பெரிய கிட்ட நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக சேஃபாக போகுமா அப்படின்னா முடியாது. அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்களே வந்து இவ்வளோ பெரிய கிட்டில் வந்து ஒரு வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ண இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது வந்து நாங்களே போய் பண்ணுறதுனால சேஃபாக எடுத்துகிட்டு போய் சேஃபாக நாங்கள் வந்து கனெக்ஷன் பண்ணி நாங்கள் வந்து ஃபுல் பர்ஃபெக்டாக கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? நல்ல எஃபிஷியன்சியாக இதுக்கு எவ்வளோ சோலார் பேனல் வந்து கரெக்டாக நம்ம வந்து போடணும், மழை காலத்தில் கூட பிரச்சனை வராமல் ஓரளவுக்கு சார்ஜ் ஆகணுன்றதை வந்து தெளிவாக நம்ம வந்து பண்ணியாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் கண்டிப்பாக பேட்டரி ரிலேட்டடாக இருக்கட்டும், சோலார் ரிலேட்டடாக இருக்கட்டும், நம்மளுடைய சைடில் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நல்ல தகவலோடு சந்திக்கலாம். ஓகே, நன்றி. தேங்க்யூ.